ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மேகஸ் கிரியேஷன். நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது எப்படி ஆம்லேட் கிட்ஸே போடலான்னு. ஏன்னா பேரண்ட்ஸ் ரொம்ப பிஸியாக இருக்கும்போது நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்மளே எப்படி ஆம்லேட் போடலான்றது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ்: எக், சால்ட், சாப்ட் ஆனியன்ஸ், பெப்பர் அண்ட் ஆயில். இப்போ நான் சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா கலக்கு. அதுக்கப்புறம் கடையில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே அதை ஊற்றுங்க. அப்புறம் நல்லா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் தான் அது நல்லா வேகும். அது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் சுற்றி பாருங்கள், நிறைய பபிள்ஸ் இருக்குது. அப்போனா எண்ணெய் நல்லா அந்த முட்டையை அப்சர்வ் பண்ணதுன்னு அர்த்தம். ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் அதை அப்படியே விடுங்க. அப்போ தான் அது நல்லா வேகும். கரெக்டாக 2 நிமிஷம் கழித்து உங்கள்கிட்ட இருக்க தட்டை போட்டு அந்த எக் மேலே வைங்க. அப்போ தான் அது நல்லா கிறிஸ்பியாக ஆகும். கரெக்டாக 1 நிமிஷத்துக்கு கழித்து அந்த தட்டை எடுத்திங்கன்னா சூப்பரான உங்கள் ஆம்லேட் ரெடி ஆகிடும். நீங்கள் தட்டில் போட்டு சர்வ் பண்ணி சாப்பிட்லாம்.